ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் வானிஷ் பேசுகிறேன். இப்போ இந்த பசங்க எந்த இடத்துல விளையாண்டுட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சாமியார்பேட்டை பீச். நாங்கள் சண்டே அன்னைக்கு பசங்களெலாம் கூட்டிக்கிட்டு பீச்சுக்கு போனோம். இது எங்கே இருக்குன்னா, சிதம்பரத்துக்கும் பக்கத்தில் பரங்கிப்பேட்டைக்கும் பக்கம் சாமியார்பேட்டை பீச்சுன்னு சொல்லுவோம். இங்கே நியர்பை மக்கள் எல்லாமே இந்த பீச்சுக்கு தான் வருவாங்க. ரொம்ப காமாக பீஸ்ஃபுல்லாக அமைதியாக இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். பசங்களுக்கும் விளையாட ஜாலியாக இருக்கும். இந்த கல் அந்த மாதிரிலாம் கொட்டி வச்சுருக்க மாட்டாங்க. நல்லாயிருக்கும் பசங்க விளையாட. ரொம்ப ஜாலியான பிளேஸ் இது. நீங்களும் உங்களோட கிட்ஸுங்களை கூட்டிகிட்டு போங்க. எங்களோட பசங்க சண்டே அன்னைக்கு நாங்கள் கூட்டிகிட்டு போனோம். அவங்க செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க. நாங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். உங்களுக்கும் இந்த பிளேஸ் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் உங்கள் பசங்களை கூட்டிகிட்டு ஒரு தடவை இங்கே விசிட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களே பாருங்கள் எவ்வளோ கும்பல் வந்திருக்குன்னு சொல்லிட்டு. பசங்க விளையாடுறது பாருங்கள், ரொம்ப ஜாலியாக விளையாடுறாங்க. மணலில் வீடு கட்டி ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் மை சேனல் வானிஷ்.